So today we see simple and compound sentence. Here we are having some 8 or 9 rules. We see the rule number 1. When in simple sentence, if you find a verb plus ing form, you have to use and in compound. And then simple present or simple past tense. So the structure, this is one of the structure. If the structure is verb plus ing, you are using and. That is simple past or simple present, that is according to the sentence given. You see the first sentence, verb plus ing. So verb plus ing, that is coming. Actually, coming home, but on the ing, specify pannadukaga now only I am writing coming. So coming home, she finished her homework. So this is of the form verb plus ing. For this you are using the conjunction and in compound sentence. So see, here the verb is past tense. Since the verb is past tense, you are using, instead of coming, you are using came. Come, came, come. The verb is ing form, so that you are using and. And the simple past tense is came. She came, came. And here you write the conjunction and finish her homework. She came home and finished the homework. So this here the conjunction used is and. And the conjunction verb vandu came appdin eludanum. Since it is past tense, how will you find whether it is past tense? Here it is finished. Finished means past tense, so that you are using came appdin solli use pananum. Next one, going to the school, I will write the composition. Here the verb is ing form. Going to the school, I will write the composition. Here you see the verb, here will write. So when you write in compound sentence, here you write the subject I. Here the verb is go. Yeah. So go, went, gone. This gone namak thevilla, idu namak use pandradilla. So go, went, which one you are selecting? You have to select go, because here this is future tense, that means you are using present tense. Suppose instead of will, if you find would, that means you have to use went. So will means you are selecting go, the present tense go. Would means you are selecting the past tense went. So here in this sentence you are using go. So I go to the school. So in this rule you should select go. Subject you can write easily. So verb only you find it difficult. So which one you are using? Instead of went, you are using go. So I go to the school. Here what is the condition? The condition is and. So use and. So in compound sentence, definitely you have to use the conjunction and. So I go to the school and I will write the composition. Write the composition. Then rule number 2. Besides being, besides then ing form being. For that compound sentence ke, you are using not only then but also. So besides being, for this compound you are using not only and but also. So besides being,
பியூட்டிஃபுல். பிசைட்ஸ் அப்படின்னா நமக்கு இன் அடிஷன், தவிர பியூட்டிஃபுல்லாக இருப்பதை அது அதன் கூட அதை தவிர இன்டெலிஜென்ட்டாகவும் இருந்தாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், பியூட்டிஃபுல்லோட இன்னும் அடிஷ்னலாக என்ன இருக்குது? இன்டெலிஜென்ட். ஸோ பிசைட்ஸ் மீன்ஸ் இன் அடிஷன், தமிழில் வந்து தவிர அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ பிசைட்ஸ் பீயிங் பியூட்டிஃபுல், த கேர்ள் இஸ் இன்டெலிஜென்ட். ஸோ இதனுடைய ஸ்ட்ரக்சர் நாட் ஓன்லி பட் ஆல்சோ. ஸோ ஹவ் வில் யூ ரைட் இஸ் த கேர்ள் ஈஸ் பிசைட்ஸ் பீயிங் எடுத்துடணும், இதை வந்து எடுத்துடணும். த கேர்ள் இஸ் பியூட்டிஃபுல்க்கு முன்னாண்ட யூ ஷுட் ரைட் நாட் ஓன்லி. இங்கே வந்து ரெண்டு திங்ஸ் இருக்கு இல்லையா, பியூட்டிஃபுல், ஷீஇஸ் பியூட்டிஃபுல், ஷீஇஸ் இன்டெலிஜென்ட். ஸோ பிஃபோர் பியூட்டிஃபுல் யூ ஆர் ரைட்டிங் நாட் ஓன்லி. ஸோ த கேர்ள் இஸ் நாட் ஓன்லி பியூட்டிஃபுல், ஷீ இஸ் நாட் ஓன்லி பியூட்டிஃபுல் பட் ஆல்சோ, இன் அடிஷன் வித் தட் ஷீ இஸ் இன்டெலிஜென்ட் ஆல்சோ. ஸோ பட் ஆல்சோ அகெயின் யூ ஷுட் நாட் ரைட் த கேர்ள் பட் ஆல்சோ இன்டெலிஜென்ட். யூ ஒமிட் ஈஸ், ஈஸ் வந்து டூ டைம்ஸ் எழுதணும்ட்டு இல்லை, ஒன் டைம் இனஃப். ஸோ த கேர்ள் ஈஸ் நாட் ஓன்லி பியூட்டிஃபுல் பட் ஆல்சோ இன்டெலிஜென்ட். தென் நெக்ஸ்ட் ஒன் ஹியர் யூ ரைட் பிசைட்ஸ் பீயிங். பிசைட்ஸ் பீயிங் மீன்ஸ் பீயிங் எ டீச்சர், ஈஸ் எ ஃபார்மர். டீச்சராக இருந்து அதனோட இன்னும் அடிஷனாக ஈஸ் எ ஃபார்மர் ஆல்சோ. ஸோ பிசைட்ஸ் பீயிங் எ டீச்சர், ஈஸ் எ ஃபார்மர். ஸோ ஹவ் யூ ரைட் இட்? ஹீ ஈஸ், த வேர்ப் இஸ் ஈஸ். என்ன இங்கே என்ன இருக்குது? ஈஸ் அப்படின்ஸ் இருக்குது. ஸோ ஹீஸ் இங்கே டீச்சர் ஃபார்மர் ரெண்டு இருக்கு இல்லையா. ஸோ இந்த பிஃபோர் டீச்சர் யூ ஆர் ரைட்டிங் நாட் ஓன்லி. ஹீஸ் நாட் ஓன்லி எ டீச்சர், ஹீஸ் நாட் ஓன்லி எ டீச்சர் பட் ஆல்சோ எ ஃபார்மர், பட் ஆல்சோ எ ஃபார்மர். ஸோ ஹீஸ் நாட் ஓன்லி எ டீச்சர் பட் ஆல்சோ எ ஃபார்மர். தென் ரூல் த்ரீ, இன்ஸ்பைட் ஆஃப். ஸோ இன்ஸ்பைட் ஆஃப் மீன்ஸ் இன் காம்பவுண்ட் சென்டென்ஸ் யூ ஆர் யூஸிங் பட். ஸோ இன் சிம்பிள் சென்டென்ஸ் யூ ஆர் கிவன் இன்ஸ்பைட் ஆஃப், இன் காம்பவுண்ட் சென்டென்ஸ் யூ ஆர் யூஸிங் பட். சீ த ஃபஸ்ட் க்வெஸ்சன், இன்ஸ்பைட் ஆஃப் ஹிஸ் இல்னஸ். ஹியர் யூ ரைட் இன்ஸ்பைட் ஆஃப் ஹிஸ் இல்னஸ் ஹீ அட்டெண்டட் த மீட்டிங். உடம்பு சரியில்லாமல் இருந்த பொழுதிலும் மீட்டிங் வந்து அட்டன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உடம்பு சரியில்லை ஆனாலும் மீட்டிங் அட்டன் பண்ணாங்க. ஸோ இன் காம்பவுண்ட் சென்டென்ஸ் யூ ஆர் யூஸிங் பட். ஸோ இன்ஸ்பைட் ஆஃப் வந்து அப்படியே எடுத்துடணும். யூ ரைட் ஹீ, இந்த ஹிஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம என்னென்னு மாற்றிட்டோம், ஹீ அப்படின்னு சொல்லி மாற்றிட்டோம். ஸோ ஹீஸ் ஈஸ் ஆர் வாஸ், எதை யூஸ் பண்ணணும்? யூ மே ஹேவ் த கன்ஃபியூஷன், ஈஸா அல்லது வாஸா அப்படின்ட்டு. இங்கே அட்டண்டன்ட் ஈடி வருது, ஈடி வர்றப்ப யூ ஷுட் செலக்ட் வாஸ் பிகாஸ் இட் இஸ் பாஸ்ட் டென்ஸ். ப்ரெசன்ட் டென்ஸ் மீன்ஸ் யூ ஆர் யூஸ் சூஸிங் ஈஸ், பாஸ்ட் டென்ஸ் மீன்ஸ் யூ ஆர் சூஸிங் வாஸ். ஸோ ஹியர் யூ ரைட் ஹீ வாஸ், he was illness, you should write it as ill, he was ill. Then what about the conjunction here? But. So you write but. So illness அப்படிங்கிறது it is changed into ill, then you are using the past tense was. Since it is past tense, here you are using past tense was. தென் கன்ஜஷன் பட்.
So he was ill, but he attended the meeting. Then next question. Dash hard work, she failed in the exam. So here you write, in spite of his hard work. In spite of her, என்ன இங்க she இருக்கு இல்லையா, she-னா இங்க என்ன வரணும், இந்த pronoun வந்து இந்த இடத்துல her அப்படின்னு வரும். In spite of her hard work, she failed in the exam. So this you have to write in compound sentence. Compound sentence-க்கு in spite of எடுத்துடணும். Her-ங்கிறது என்னவா மாறிடும், she அப்படின்னு சொல்லி மாறிடும். You are taking this in spite of her வந்து changed into she. Then what about the verb? Here the verb is ed. Failed. Failed means past tense. So past tense means you are selecting was. ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க past tense அப்படின்னா எதை செலக்ட் பண்ணணும், வாஸ்ங்கிறத செலக்ட் பண்ணணும். ஸோ ஹியர் யூ ஆர் ரைட்டிங் சி வாஸ். இல்லை இது கூட தப்பு. ஷீ ஒர்க்டு ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறத ஒர்க்டு ஹார்டுன்னு மாதிரின்னா ஷீ வாஸ் ஹார்ட் ஒர்க் அப்படின்னா தட் இஸ் மீனிங்லெஸ் இல்லையா. ஸோ இந்த வாஸ் வந்து வராது. ஹியர் யூ ரைட் இதனுடைய பாஸ்டன்ஸ் வந்து ஒர்க்டு. ஒர்க் அப்படின்னா அதனுடைய பாஸ்டன்ஸ் ஒர்க்டு. ஸோ ஷீ ஒர்க்டு ஹார்ட். தென் வாட் இஸ் த கண்டிஷன் பட். இன்ஸ்பைட் ஆஃப்னா அதுக்கு வரக்கூடிய அந்த கண்டிஷன் வந்து பட். ஸோ ஷீ ஒர்க்டு ஹார் பட் ஷீ ஃபெயில்டு இன் த எக்ஸாம். இதுதான் வந்து காம்பவுண்ட் சென்டென்ஸில் வரக்கூடிய